ஓம் சாய்ராம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டிஷ்வாஷர் பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் இப்போது டிஷ்வாஷர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிளானிங்கில் இருக்கலாம், அல்லது சர்ச் பண்ணிகிட்டு இருக்கலாம், என்ன மாதிரி வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்கள் டிஷ்வாஷர் வாங்கணும் அப்படின்னா முதல்ல பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சைஸ் தான். அதாவது நீங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் அந்த சைஸை வந்து செலக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் வீட்டில் 2 பேர் தான் இருக்கீங்க, குழந்தைகள் மட்டும்தான், அதாவது சின்ன குழந்தை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது மாதிரியான 8 பிளேஸ் செட்டிங்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து நீங்கள் கவுண்டர் டாப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது உங்களோட கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சு நீங்கள் இதுக்குன்னு தனி கனெக்ஷன் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் உங்களோட சிங்கில் இருக்கக்கூடிய டேப்பை வந்து 2-வே டேப்பாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே நேரம் அவுட்லெட்டுக்கு நீங்கள் சிங்க்லேயே வந்து அதோட அவுட்லெட் டியூப்பை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதிக இடம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படாது. அல்லது உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் 4 மெம்பர்ஸ் அல்லது அதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா இது மாதிரியான 12 பிளேஸ் 14 பிளேஸ் அல்லது அதுக்கு மேலே வந்து அதிகமாக இருக்குது, அது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நீங்கள் இன்லெட் அவுட்லெட் வந்து தனியாக கனெக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குரிய ஃபெசிலிட்டிஸை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். அல்லது இப்போ தான் நீங்கள் வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி இன்பில்ட் டிஷ்வாஷர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய பிராண்ட்ஸில் வந்து இது கிடைக்குது. அது மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இன்டீரியர் பண்ணும்போது இதுக்கும் சேர்த்து நீங்கள் தனி இடம் இல்லாமல் இதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி நீங்கள் பண்ணிக்க முடியும். அடுத்தது டிஷ்வாஷரில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஆப்ஷன்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து 45 மினிட்ஸ் 1 ஹவர்லேருந்து ஆரம்பித்து 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் அதுக்கு மேலே வந்து ஆப்ஷன்ஸ் போயிட்டுருக்கோம். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய பாத்திரத்தோட நேச்சரை பொறுத்து, அதாவது ரொம்ப ஆயிலியாக இருக்கா அல்லது வந்து நீங்கள் வைக்கக்கூடிய பாத்திரத்தில் வந்து ஸ்டெயினிங் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து வந்து நம்ம அந்த ஆப்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ரொம்ப பேசிக்காக உள்ள டைம் கம்மியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக ரின்ஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி செராமிக் வேர், கிளாஸ் வேர்ஸ் இதுக்கு தான் யூஸ் ஆகும். நம்மளோட இந்தியன் யூட்டன்சில்ஸுக்கு நல்லா டீப் க்ளீனிங் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து என்ன மெஷின் என்ன பிராண்டு நல்லாயிருக்கும், நமக்கு சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பாத்திரங்கள் கம்மியாக இருக்கும் சில நேரங்களில். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பெரிய மிஷின் வாங்கினா ஒன்றும் நமக்கு வேஸ்ட்டு கிடையாது. அதாவது நிறைய பாத்திரங்கள் இருக்கும்போது 2 ரேக் வந்து டிஷ்வாஷரில் இருக்கும். அந்த 2 ரேக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே இது மாதிரி கட்லரி ரேக் கொடுத்துருப்பாங்க, அதில் கட்லரிஸ் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். கம்மியாக பாத்திரங்கள் இருக்கும்போது இந்த 2 ரேக்கில் ஏதாவது ஒரு ரேக் மட்டும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஹாஃப் லோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் எல்லா டிஷ்வாஷர்லையுமே கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம கம்மியான பாத்திரங்கள் வந்து வாஷ் பண்ணிக்க முடியும். இதனால் நமக்கு டைம் வந்து சேவ் ஆகும். அதே நேரம் வாட்டர் கன்சப்ஷனும் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய டிஷ்வாஷருக்குரிய இந்த ஃபெசிலிட்டிஸ் தான். எப்படி நம்ம வாஷிங் மிஷினுக்கு இன்லெட் அவுட்லெட் கனெக்ஷன் கண்டிப்பாக தேவையோ அதே மாதிரி இதுக்கும் வந்து தனியாக ஒரு கேட் வால் மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. இன்லெட்டுக்காக அவுட்லெட்டுக்கும் ஒரு நீங்கள் லைன் வந்து வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுக்குரிய வசதிகள்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கணும். அதே மாதிரி ப்ளக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 15 ஆம்ஸ் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டரோட டிடிஎஸ் லெவல் தான். இந்த டிடிஎஸ் அப்படிங்கிறது டோட்டல் டிசால்விங் சாலிட் நம்ம சொல்கிறது. அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியில் முக்கியமாக போர் வாட்டராக இருந்தால் அதில் எவ்வளவு வந்து இந்த சால்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஏரியாவில் வந்து போர் வாட்டர் தான் இருக்குது அப்படின்னா அதோட டிடிஎஸ் வந்து 1000க்கு கீழே இருந்தால் வந்து நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. முக்கியமாக 700க்கு கீழே டிடிஎஸ் லெவல் இருந்தால் நம்ம டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறது சேஃப் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே போகும்போது நீங்கள் கண்டிப்பாக வாட்டர் சாஃப்ட்னர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வாட்டர் சாஃப்ட்னர் பார்த்திங்கன்னா டிஷ்வாஷருக்கு மட்டும் கூட தனியாக இருக்குது. அதுக்கு மேலே கூட நீங்கள் ஹோல் ஹவுஸ்க்கும் வச்சுக்கிற மாதிரியும் இருக்குது. இந்த சாஃப்ட்னர் பார்த்திங்கன்னா 5000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு 1 lakh அப் டு 1.5 lakhs வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில டிஷ்வாஷரில் பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாகவே வாட்டர் சாஃப்ட்னர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம டிடிஎஸ் லெவல் பொறுத்து அது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கிறதும் ரொம்ப நல்லது. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சால்ட் அதிகம் இல்லாட்டி கூட நம்ம பைப் லைனில் வந்து டஸ்ட் அதிகம் வருது அப்படின்னா இன்லெட் வரக்கூடிய அந்த இடத்துல கனெக்ஷனில் நம்ம இது மாதிரி டிஷ்வாஷர் ஃபில்டர் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சிச்சுவேஷனும் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணி டிஷ்வாஷரை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி டிஷ்வாஷர் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட பட்ஜெட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. 20,000 22,000லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அப் டு 40,000 60,000 வரைக்கும் கூட இருக்குது, அதுக்கு மேலே கூட இருக்குது. ஸோ நமக்கு என்ன தேவையோ அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் இருக்க ஏரியாவோட போர் வாட்டர் டிடிஎஸ் லெவல் பார்த்திங்கன்னா 1000 அல்லது 700க்கு கீழே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாலும் 3 கண்டிப்பான திங்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த 3மே பார்த்திங்கன்னா
ஒன்று வந்து சால்ட்டு, இன்னொன்று ரின்சைடு, இன்னொன்று டிடர்ஜென்ட் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டிஷ்வாஷருக்குன்னே உரியது. இது ஆன்லைனில் தான் நமக்கு வந்து மேக்ஸிமம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிடர்ஜென்ட் அப்படிங்கிறது யுட்டென்சில்ஸ் க்ளீனிங்க்கு யூஸ் ஆகும். சால்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம வாட்டரில் இருக்கக்கூடிய டிடிஎஸை பேலன்ஸ் பண்ணி நல்ல வாட்டரை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும், இந்த ரின்சைடு அப்படிங்கிறது பாத்திரம் நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்கும் ட்ரை ஆகிறதுக்கும் யூஸ் ஆகும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற க்ளீனிங் பவுடரோ அல்லது க்ளீனிங் ஜெல்லோ வந்து இந்த மிஷினுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த 3 திங்ஸுமே பார்த்திங்கன்னா சில பிராண்ட்ஸில் கிடைக்குது. எது நமக்கு சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வாங்கிக்கலாம். செட்டாக வாங்கலாம் அல்லது இந்த மாதிரி டேப்லெட்டாகவும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த டேப்லெட்டாக வாங்கும்போது அது பார்த்திங்கன்னா 500 ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து அதிகமாக போகும். அதே மாதிரி நீங்கள் செட்டாக 3 திங்ஸ் வாங்கும்போதும் மினிமம் 500 ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து அதிகபட்சம் அது 1000 ருபீஸ் வரைக்கும் போகலாம். இது எல்லாமே உங்கள் பட்ஜெட்டுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் ஏரியாவில் கார்ப்பரேஷன் வாட்டர் சப்ளை இருக்குது, அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா டிடிஎஸ் பற்றி நம்ம வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அதுலேயும் டிடிஎஸ் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தேவைன்னா சால்ட் யூஸ் பண்ணால் அல்லது சால்ட் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற 2 திங்ஸுமே நம்ம டிஷ்வாஷருக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா க்ளீனிங் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். எதுக்காக நம்ம இந்த டிடிஎஸ் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, மிஷின் வந்து நல்லா ஒர்க் பண்ணணும். இந்த டிடிஎஸ் அதிகமாக இருக்கும்போது, அதாவது 1000 அல்லதுக்கு மேலே போக போக என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷினோட பார்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து ரெஸ்ட் ஃபார்ம் ஆகிட்டு எரர் காமிச்சு ஒழுங்காக ஒர்க் ஆகாமல் போயிடும். ஸோ நமக்கு வந்து தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம இந்த டிடிஎஸை மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஷ்வாஷர் வாங்குகிறோம் அப்படிங்கிறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சர்வீஸ் ஃபெசிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷரில் நம்ம என்னென்ன யுட்டென்சில்ஸ் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது செராமிக், கிளாஸ், ஹீட் ரெசிஸ்டிங் பிவிசி அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சில்வர் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா நீங்கள் நான்ஸ்டிக்கோ அல்லது பிராஸோ அல்லது பியூர் சில்வர், அலுமினியம் இது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நைஃப், மிக்ஸி இது மாதிரியான திங்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணுறது சேஃப் கிடையாது. மற்றபடி இந்த டிஷ்வாஷர் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு ரொம்ப உபயோகமான ஒரு பொருளாக இருக்கும். வீடியோ பார்த்துருப்பீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன் வியூவர்ஸ். தேங்க்யூ.